தொழில்நுட்பத்தின் பயன்பாடு என்பது சவாலான ஒரு விடயம் அல்ல. அது பழக்கத்திலும் நாங்கள் பயன்படுத்துகின்ற முறையிலுமே இலகுபடுத்தப்படுகின்றது. அந்த வகையில் தேசிய QR கட்டண முறையில் பலவிதமான நன்மைகளை எமது மக்களுக்கு வழங்குவதற்கு பலவிதமான அம்சங்கள் இந்த திட்டத்தில் உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். அந்த வகையில் பொதுமக்களுக்கு ஒவ்வொரு QR பரிவர்த்தனையும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. மேலும் பர்சன் டு பர்சன் P2P என்கின்ற இந்த முறை மூலமாக நபர்களுக்கிடையில் கொடுக்கல் வாங்கல்களை இலகுவாக செய்யக்கூடிய வசதியும் இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் இந்த P2P பர்சன் டு பர்சன் எவ்வாறு கொடுக்கல் வாங்கல்களை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பான ஆரம்ப முறையை இப்பொழுது நாங்கள் அங்குரார்ப்பணம் செய்யப்பட போகின்றோம். இந்த செயல்முறைக்கு தலைமை தாங்குவதற்காக ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில் P2P முறையை இப்பொழுது நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். පත්තව පුද්ගලයන් අතර කරුණු වඩාත් කාර්යක්ෂමව සිදු කරන්න. ඒ වඩාත් විශ්වසනීයයි, වඩාත් ඉක්මන්, ඒ වගේම වඩාත් කාර්යක්ෂමව වඩාත් බලදායී සිදු කිරීමේ හැකියාවක් වෙනවා. එහි ගනුදෙනුවයි දැන් කරු ජනාධිපතිතුමා සහ මහමැතිවරයාට සිදු වුණේ අපි අත්පොලසන් අඩකින් මේ අවස්ථාව අපි වහරගමු. මෙතෙන් සිට මේ රටේ ගනුදෙනුකාර බවතුන්ට තමන්ගේ දිනදා ගනුදෙනු සිදු කිරීමේදී මේ ක්‍රමවේදය අනුව අපි සූදානම් P2M ක්‍රමවේදය කරු ජනාධිපතිතුමාගෙන් ආරම්භ කරන්න. අපිට පුළුවන් මේ ක්‍රමවේදය ඔස්සේ ඕනෑම තැනක ඕනෑම ස්ථානයක පවතින ව්‍යාපාරයකින් භාණ්ඩයක් මිලදී ගත්තට පස්සේ මේ QR ක්‍රමවේදය ඔස්සේ අපේ ගෙවීම් කරන්න පහසුකම සැලසෙනවා. මේ අවස්ථාවට සහභාගී වීම සඳහා මා ආරාධනා කරනවා අරන්දිල් පොතේචු මහත්මයාටත් ඒ වගේම දිනුක පෙරේරා මහත්මයාටත් ඒ වගේම ශ්‍රී ලංකා මහ බැංකුවේ සහකාර අධිපති චමින්ද බණ්ඩාර මහත්මයාටත් ආරාධනා කරනවා. තාක්ෂණය අලුත් තාක්ෂණය වඩා දියුණු වෙනවා. මේ කතා කරන මොහොතේදී තාක්ෂණ ඉස්සරහට යනවා.